எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நாம 15வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இன்னும் 3 அத்தியாயங்களோட இந்த ஃபர்ஸ்ட் லெவல் கோர்ஸ் எல்லாமே முடிய போறது. ஸோ நீங்க எல்லாரும் குவிஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது முடிக்கலன்னாலும் தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து நீங்க அங்கேயே தான் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட மீண்டும் ஒரு வாட்டி நான் வேணா செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்றேன். யாருக்காவது ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தா அந்த குரூப் ஓபன் பண்ணி வைப்பாங்க சேட்டுக்கு. ஸோ நாளையிலேருந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ன கேட்கணும் ஆன்றாரு. கிளாஸ் 7 அவென்யூஸ் கிளாஸ் 7. மேம் ஹரே கிருஷ்ணா மேம். நான் தான் காயத்ரி மேம். ஓகே ஓகே சொல்லுமா. அது என்னோட கிளாஸ் நேம் வந்துருச்சு. ஓகே. இப்போ இந்த 18th சாப்டருக்குள்ளேயே நம்ம எல்லா சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணுமா இல்ல? எல்லாமே வந்து இப்ப நீங்க அட்லீஸ்ட் இப்ப நேத்து வரைக்கும் 14 வரைக்கும் நீங்க அட்லீஸ்ட் இப்ப கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னா லாஸ்ட் மொமெண்ட்ல உங்களுக்கு எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணி அந்த அர்ஜென்ட்ல வந்து நீங்க வந்து அது க்ளோஸ் பண்றது கஷ்டமாயிடும். ஓகே. ஸோ அதனால இது வரைக்குமே பண்ணாதவங்க தயவு செஞ்சு மேக் இட் சீரியஸா உட்காந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. சர்டிபிகேட் அப்பதான் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் லெவல் கிளியர் பண்ணாதான் செகண்ட் லெவல் நம்மளால போக முடியும். அதனால நீங்க தயவு செஞ்சு நீங்க யூ கம்ப்ளீட் யுவர் விசஸ். அதோட வந்து லெவல் 2 வந்து நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா 108 தடவை மகாமந்திர ஜபத்தை வந்து நீங்க கண்டிப்பா வந்து செய்யணும். ஒன் ஆஃப் த மேண்டேட்டரி கண்டிஷன். ஸோ அதுல 2 விதம். ஒன்று வந்து அட்டெண்டி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து எக்ஸாம்ஸ் அதாவது டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணுவீங்கன்றது, அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுவீங்கன்றது. ஸோ அசைன்மெண்ட் சப்மிட் பண்றவங்க லெவல் 3க்கு போவாங்க. அசைன்மெண்ட் இல்லாம நார்மல் அட்டெண்டியா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தட்ஸ் இந்த செகண்ட் லெவலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் ஆகிறது கோர்ஸ். ஸோ ஃபியூச்சர்ல நீங்க மீண்டும் வந்து லெவல் 3 பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா லெவல் 2 அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி இன்னொரு வாட்டி நீங்க அந்த கோர்ஸ் பண்ணா மட்டுமே நீங்க வந்து லெவல் 2 கிளியர் பண்ணா மட்டுமே லெவல் 3க்கு போக முடியும். ஸோ இது வந்து அட்டெண்டியா இருக்கிறவங்களுக்கு இந்த இது. ஸோ சீரியஸ் ஸ்டடி பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லா அசைன்மெண்ட்ஸும் சப்மிட் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி லெவல் 2 நடந்துன்னு இருக்கு. 3 சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எந்த சாப்டரில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு முந்தின சாப்டர் வரைக்கும் நீங்கள் வந்து முடிப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரம் நான் 4th சாப்டர் கம்ப்ளீட் பண்ணுவேன். மோஸ்ட்லி 5th சாப்டரில் நீங்கள் ஜாயின் ஆக வேண்டி இருக்கலாம். ஸோ அதனால நீங்க வந்து அந்த 5th சாப்டர் அதாவது நான் வந்து அடுத்த சைக்கிள்ல வரும்பொழுது 4th சாப்டர் பண்ற வரைக்கும் நீங்க இருந்து அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து லெவல் 3க்கு போகணும். ஸோ இந்த மாதிரி பேட்ச் வந்து எவ்ரி மந்த் வந்து ஓவர்லேப் ஆயிட்டே போயிட்டே இருக்கும். நீங்க எந்த சாப்டர்ல வந்து ஜாயின் ஆகுறீங்களோ அந்த சாப்டருக்கு முந்தின சாப்டர் வந்து நான் அடுத்த ரவுண்ட் எடுக்கிற வரைக்கும் நீங்க வந்து அந்த லெவல் 2லயே இருப்பீங்க. ஸோ லெவல் 3 போகணும்னு நினைக்கிறவங்க இல்ல கேட்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஈவன் தோ கேட்கணும்னு நினைக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 5வது சாப்டர்ல நீங்க ஜாயின் ஆயிருக்கீங்கன்னாக்கா 4வது சாப்டர் நான் நெக்ஸ்ட் ரவுண்ட் எடுக்கிற வரைக்குமே இருந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த சைக்கிளோட இது. ஒன்லி பகவத்கீதா மட்டும்தான் லெவல் 2. லெவல் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஈஷோ உபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், டிவோஷன் எல்லாமே லெவல் 3ல வரும். ஸோ அதுக்கப்புறம் லெவல் 4 வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக பக்தி சாஸ்திரின்ட்டு. ஸோ அதில் 16 ரவுண்டு பண்ணணும், 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் இருக்கு. ஸோ பிரபுபாத ஆශ්‍රயா அதாவது அவருடைய ஷெல்டர் கீழே நம்ம போகக்கூடிய இனிஷியேஷன்ஸும் உண்டு. ஸோ இதுதான் வந்து இஸ்கானுடைய ப்ராசஸ். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிட்டு கற்றுக்கலாம். ஸோ எப்படி வந்து லெவல் 1 ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறாங்களோ லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து வேற இஸ்கான்ல போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து லெவல் 4 எல்லாம் சார்ஜபிள் தான், பே பண்ணி தான் நீங்கள் அந்த கோர்ஸே பண்ணணும். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் ஸோ இந்த கோர்ஸை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க இப்போ சொல்லிட்டு இருந்தீங்க அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும், அது எல்லாமே ஆன்லைன் தானுங்களா மாதாஜி? எஸ் எல்லாமே இப்ப நீங்க குவிஸ் பண்றீங்க இல்லைங்களா,
ஆமா. அதே குவிஸ் கீழே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேல 18 days இருக்கும். கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் லெவல் குவிசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம Okay. தமிழ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப தமிழ்னு எப்படி அங்க மேல வந்து டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் பட்டன் இருக்கோ அதே மாதிரி வந்து அந்தந்த லாங்குவேஜ் பட்டன் அப்லோட் ஆன உடனே கொடுத்துருவாங்க. லாஸ்ட் பேட்ச்க்கு வந்து நாங்க கூகுள் ஃபார்ம் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ என்னன்னா எப்படி அதே ஆன்லைன்லேயே போட்டிருக்கோம். நீங்க அங்கேயே வந்து கொஷின்ஸ் பார்த்து நீங்க ஆன்சர்ஸ் 2 வரி 3 வரி ஆன்சர்ஸ் எல்லாம் அங்கேயே இங்கிலீஷ்லயாவது எழுதலாம். தமிழுக்கு மட்டும் நான் இந்த லாங்குவேஜுக்கு மட்டும் நான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் அப்ராட்ல இருந்தும் ஜாயின் ஆகிறாங்க. அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க வராது. வீட்டுல தமிழ் அவங்க தாய்மொழியா இருக்கலாம். ஆனா அவங்களால இங்கிலீஷ்ல எழுத முடியும் இல்லையா? ஆமா. அதனால அதை வந்து நான் 2 லாங்குவேஜும் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்க ஆன்சர்ஸ் தமிழ்லயும் எழுதலாம், இங்கிலீஷ்லயும் எழுதலாம். ஓகே, நம்ம டைப் பண்ணி ஆன்சர்ஸ் அனுப்பணும். ஆமா, டைப் பண்ணி அதுல சப்மிட் பண்ண வேண்டியதுதான். நீங்க அது எப்படி டியூரேஷன் இருக்குங்களாமா? எஸ் ஆக்சுவலி இப்போ ஆனா நாங்க இன்னும் அதை அப்லோட் பண்ணாதனால நோ ப்ராப்ளம். இப்போ நான் வந்து 3rd சாப்டர் முடிச்சிருக்கேன் நானு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பேட்ச் கூட எதுவுமே பண்றதுக்கு அங்க ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போம் நாங்க கண்டிப்பா. ஸோ டில் அட்லீஸ்ட் ஒரு வாரம் எக்ஸ்ட்ராவாவது கொடுப்போம் நாங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க அந்த எல்லா இதுவுமே வந்து கொஷின் ஓப்பன் புக் கொஷின் மாதிரி தான் அசைன்மெண்ட்ஸ். உங்ககிட்ட பகவத்கீதை புக் இருந்தா எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ள இருக்கிற கொஷின்ஸ் தான் நாங்க கேட்டிருக்கிறதே. ஸோ நீங்க சப்மிட் பண்ண உடனே அதுக்கு மார்க்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அசைன்மெண்ட்ஸ் அது கீழே ரைட் ஆன்சர் இருக்கும், அவ்வளவுதான். அசைன்மெண்ட்ஸ் நீங்க சப்மிட் பண்ணணும். ஸோ டோன்ட் வரி அபவுட் த மார்க்ஸ். இந்த குவிஸுக்கு மட்டும்தான் எம்சிக்யூஸ் மல்டி சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இங்க. அதனால உங்களுக்கு வந்து ரைட்டா தப்பான்றது தெரிஞ்சிடும், ஒரு வேர்டு ஆன்சர். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராகிராஃப் நீங்க சேம் மீனிங்ல இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் வேற விதமா எழுதினா கூட ஸோ அதனால நம்ம வந்து அது ஆன்லைன்ல வந்து வேலிடேட் பண்ண முடியாது. அதனால அது நோ மார்க்ஸ் ஆக்சுவலி. ஆனா நீங்க அட்லீஸ்ட் ஆன்சர்ஸ் ரைட்டான்றது ஒரு வாட்டி நீங்க அந்த ஃபீட்பேக்கை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா தெரிஞ்சு போயிடும் அங்கே. இப்போ எப்படி உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் ராங் ஆன்சர்னு காட்டுது இல்லையா? உங்களுக்கு எல்லாமே ராங் ஆன்சர் கூட காட்டும். பட் அட்லீஸ்ட் நீங்க எழுதின ஆன்சரும் இந்த ஃபீட்பேக் ஆன்சரும் கரெக்டா இருக்கான்றது மட்டும் பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய நாலேஜ். ஸோ அந்த அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களோட நாலேஜினுடைய லெவல்ல செக் பண்ணிக்கிறதுக்கு தான், உங்களுக்கு தான் அது. நீங்களே அசஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம ஓகே இது புரிஞ்சுக்கணும் இது புரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாமே உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் நாங்க அந்த ஃபீட்பேக் ஆன்சர் போட்டு வச்சிருக்கோம். சரிங்க மாதாஜி, தேங்க்யூ. ஸோ நாம் இன்னைக்கு புருஷோத்தம யோகம், அதாவது புருஷர்களிலே உத்தமம் அப்படிங்கிறது தான் புருஷோத்தமம் என்பது பெயர். பகவானுக்கு அந்த நாமமும் உண்டு ஆக்சுவலி. அதாவது யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவான் இந்த கிருஷ்ணரினுடைய யோகம் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டருடையது. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு பிரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वावदण्डिगम्. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधाकान्त नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நாம இன்னைக்கு படிக்க போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா புருஷோத்தம யோகம். ஸோ 14வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா குணங்களுடைய அதாவது செயல் அவனுடைய இயல்புகள், 3 குணங்கள். இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட 3 குணங்கள் என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கும், சுபாவம் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவர்கள் இறந்த பிறகு எங்கே செல்வார்கள். ஸோ ஒருத்தர் வந்து பகவத் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா காட் கான்சியஸ்னஸ், அதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் செயல்களை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் ஒரு வர்ணத்திலிருந்து இன்னொரு வர்ணத்திற்கு மாறக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து
எல்லாமே பகவானுடைய கைங்கரியம்னு எடுத்து செய்யும் பொழுது அப்போ அவங்களுக்கு எந்த டிஃபரன்ஸுமே இருக்காது. ஆனா ஒருத்தர் வந்து பக்தி உணர்வு இல்லாம செய்யும் பொழுது அவர்களுடைய வர்ணம் எதுவோ அதுல மட்டும்தான் அவங்களால வந்து முன்னேறி செல்ல முடியும். ஸோ இது எல்லாமே நம்ம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 15. ஸோ புருஷோத்தம யோகம், பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பற்றற்றல் என்பது நம்ம வந்து செயல்களின் பலன்கள் மேல் பற்றற்று இருத்தல். ஸோ அவ்வாறு வந்து இருக்கும் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நம்ம வந்து நாமள சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு செல்கின்றோம். அதே மாதிரி ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லும் வழி நம்ம ஆல்ரெடி கோலோக சார்ட்லயே பார்த்திருக்கோம். ஒரு அண்டத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மகத்தத்துவத்தை தாண்டி நம்ம செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதிர் அந்த ஆகாய இதுக்கு வந்து நம்ம வந்து போகணும்னாக்கா முன்னாடியே அந்த விரஜா ரிவரை கடந்துதான் செல்ல வேண்டும். ஸோ ஈவன் கருட புராணம்ல கூட நீங்க உங்களுக்கு எங்கேயாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீங்க படிக்கலாம். ஸோ ஒரு உயிர் வாழி பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 1 இயர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட் வில் ஹாவ் த அந்த கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு பாதையும் நம்ம வந்து ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் நான் ஒரு ஓவர்வியூவா தான் படிச்சிருக்கேன் கருட புராணத்துல. ஸோ என்னென்ன பனிஷ்மெண்ட்ஸ் இது மாதிரி தான் நான் படிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்பயாவது லைஃப்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கருட புராணம் படிக்கிறதுக்கு படிங்க. ஸோ இந்த விரஜா ரிவரை தாண்டி தான் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வைகுண்டம் செல்வதற்கு நாம வந்து செல்லணும். ஸோ அது வந்து பிரம்ம ஜோதிரை வந்து கடந்து தான் நம்ம செல்லும். எப்படி நமக்கு இங்கே ஆகாயம் இருக்கின்றதோ அதே மாதிரி வைகுண்டத்திற்கு ஆகாயம் வந்து பிரம்ம ஜோதி, அதாவது பகவானுடைய அந்த அதாவது எஃப்ளூஜன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதாவது பிரகாசமான அந்த உருவத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிதான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மோட்சம் அடையிறது பகவானோட இணைதல் எனர்ஜி லெவல்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த பிரம்ம ஜோதிர்ல தான் போய் அவர்கள் கலக்கிறார்கள். ஸோ அப்படி கலந்தாலும் அவர்கள் மீண்டும் வந்து பகவான் அதாவது அவர் இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கு சென்று சேராத வரைக்குமே பிரம்ம ஜோதிர்ல கலக்கும் பொழுது மீண்டும் தவறி அவர்கள் இந்த பௌதிக இருக்கைக்கு வருவார்கள். ஸோ அதனால வந்து பகவானோட மர்ஜ் ஆகணும். ஒன்லி எனர்ஜெட்டிக் லெவல் வச்சு நம்ம என்னைக்குமே வந்து பக்தி செய்யக்கூடாது. இன்னொன்னு ஒரு ஒளியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் மேல ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எவ்வளவு நாள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி தியானம் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது இல்லையா? ஸோ நமக்கு இருக்கக்கூடியது நம்ம தாட் ப்ராசஸ், கற்பனையிலே நம்ம நிறைய இடங்களுக்கு போய் வந்து விடுவோம். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உருவ இதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது நம்மளால வந்து அந்த தியானமும் பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸா எடுத்துட்டு போக முடியும். உருவமற்ற அந்த வெறும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிளாங்கா இருக்கக்கூடிய அந்த தன்மையில நம்ம தியானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைநிறுத்தி செய்யறதுன்றது மிகவும் கடினமான செயல் ஆக்சுவலி. அதே மாதிரி இந்த உலகத்தின் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், இந்த ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லும் வழி அதுவும் பார்த்தோம் நம்ம இப்போ. ஸோ ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை விட்டு போகணும்னா நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம தான் நம்ம வந்து பலன்கள் மேல் பற்றற்று நம்ம வந்து அனைத்தையுமே பகவானுடைய கைங்கரியம் நினைச்சு செஞ்சா மட்டுமே நம்மளால வந்து பக்தியோட செஞ்சா மட்டும்தான் நம்மளால பகவானுடைய ஸ்தலத்திற்கு செல்ல முடியும். வேதங்கள் என்ன சொல்றது, வேதத்தினுடைய நாயகன் யார்? ஸோ அந்த வேத பதங்கள் இந்த ஆலமரத்தை ஒப்பிட்டு நாம் இன்னைக்கு படிக்க போறோம். நம்ம இந்த உயிர் வாழியினுடைய அவனுடைய லைஃப். ஸோ கர்ம காண்டா மோட்ல இருந்தா எப்படி, கர்ம யோகியா இருந்தா எப்படி, நிஷ்காம கர்ம யோகியா இருந்தா எப்படி, பக்தி யோகத்துல இருந்தா எப்படி, ஸோ இந்த ரஜோஸ் தமஸ் அந்த சாத்விகம் குணத்துல இருக்கக்கூடியவங்க, ஸோ அவங்களுடைய நிலைகள் எல்லாம் எப்படி எப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு படிக்க போகின்றோம். எஸ் மாதாஜி, வாசிங்க. श्री भगवानुवाच ऊत्वा मूलम् अदाशाखम् अश्वत्थं प्राहुरव्ययम् शान्तं सीयस्य पर्णानि यस्तं वेद स वेदवेत्. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துல வாழக்கூடிய ஒரு உயிர் வாழினுடைய வாழ்க்கை நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோட ஐக்கியமாயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த 3 குணங்களோடு இருக்கும் பொழுது அவனுடைய இயல்புகள் வைத்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சர், அதாவது அந்த உருவ அமைப்பு வச்சுதான் நம்ம வந்து கம்பேர் பண்ண போறோம். உண்மையிலே இந்த ஆலமரம்னுடைய அதாவது உண்மையான, அதாவது அதனுடைய ஒரிஜினல் ட்ரீ வந்து பாத்தீங்கன்னாக்கா
ஆன்மீக உலகத்துல இருக்கு. இங்க நாம பார்க்கிறது வந்து அதனுடைய பிம்பமான இந்த பௌதிக இயற்கையில நம்ம பார்க்கின்றோம். இட் இஸ் a reflection of the original tree from the அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல. இதுக்கு பேரு டிசையர் ட்ரீ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது ஆசைகள், ஒவ்வொரு உயிர்வாழிகளுடைய அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ், அவங்க எப்படி தன் வாழ்க்கை நிலையை எடுத்துட்டு போறாங்களோ அதை வந்து இந்த இந்த ஆலமரத்தினுடைய கிளைகள், அதுக்கப்புறம் வேர்கள், விழுதுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இலைகள். ஸோ அதை வச்சுதான் நம்ம வந்து இப்போ டிஃபைன் பண்ண போறோம் நம்ம வந்து. ஸோ மேல் நோக்கிய வேர்கள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா விழுதுகளை குறிக்கின்றது. கீழ் நோக்கிய கிளைகள் ஒரு மரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மெயின், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உபகிளைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே விரிஞ்சு வரும். அதே வந்து மெயினா இருக்கக்கூடிய கிளை பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டா போகும் அந்த இது ஸ்டெம் இல்லையா. அதே மாதிரிதான் கீழ்நோக்கிய கிளைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உபகிளைகள். அதுக்கப்புறம் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த மரத்தினுடைய ஆணிவேர் எங்க தொடங்கி இருக்கின்றது நமக்கு தெரியாது. ஆனா ஆஸ் பர் த வேதா பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய ஆன்மீ வேர் வந்து பிரம்ம லோகத்திலிருந்து இருக்கின்றது, இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். இம்மரத்தினுடைய அனலாஜி, அதாவது ஓமையை நாம புரிந்து கொண்டோம்னா, ஒரு உயிர்வாழியினுடைய வாழ்க்கையினுடைய ஒப்பிட்டு நம்ம வந்து அதை புரிந்து கொண்டோம் என்றால் அவர்கள் வந்து வேதங்களை அறிந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். ஸோ இதுதான் வந்து இந்த மரம்டையது. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா மெயின் ஒரு, அதாவது பாத்தீங்கன்னா சென்டர், ஒரு மரத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா சென்டரா ஒரு ஸ்டெம் இருக்கு இல்லையா, அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து மேல டாப் ஒரே கிளை உடையது. அது எதை குறிக்கிறது என்றால் ஒரு ஸ்திரமான புத்தியுடைய மனிதருடைய மனது அவருடைய செயல்களை வந்து விளக்குகின்றது. ஸோ அதனால அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து he will not hesitate, அதாவது பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு சமநோக்கோட போகக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவர். அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா அது டாப் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஸோ அதாவது ரஜோகுணமோ இல்ல தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்களோ பாத்தீங்கன்னாக்கா பல கிளைகளை கொண்ட அந்த இதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளார்கள். ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா பயஸ் ஆக்டிவிட்டிஸ்னாக்கா இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா பயஸ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, தர்மமான காரியங்கள் செய்வது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அதர்ம செயல்கள். ஸோ இதெல்லாமே இந்த அதாவது வெவ்வேறு கிளைகள் வந்து ஒவ்வொரு இயல்புகளை வந்து ஒரு மனிதனுடைய இயல்புகளை வந்து விவரிக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னாக்கா புலன்களுடைய செயல்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வந்து யாருனாக்கா ஆளுமை இல்லையா, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களால செய்யக்கூடியது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பழங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. ஏன்னா அவங்க எல்லாமே ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் தான் அவங்க வந்து செய்வாங்க. ஸோ அதாவது செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் அவங்க வந்து பற்றுதல் வைத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்கனாமிக் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் செய்யக்கூடிய காரியங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரிலிஜியாசிட்டி பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல இருக்கவங்களை செய்யக்கூடிய காரியங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வேதிக் ஹிம்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அதாவது வேத பதங்கள். ஸோ ஒரு ஆலமரத்துல வந்து கணக்கிலடங்காத இலைகள் உண்டு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்களுக்கு அதுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஸோ நம்மளால கூட வேதங்கள் எவ்வளவு முழுமை எத்தனை இருக்கு நம்மளால கணக்குல வைக்க முடியாது. அதே மாதிரிதான் ஒரு ஆலமரத்தினுடைய இலைகள் எவ்வளவு இருக்குன்னு நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. கவுண்ட்லெஸ் லீவ்ஸ், அதே மாதிரிதான் கவுண்ட்லெஸ் வேதாஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன் இன்ப செயல்கள், இது அறியாமையில் இருப்பவர்களால் செய்யப்படக்கூடிய காரியங்கள். ஸோ இத்தனையும் இந்த மரத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதமான உயிர்வாழிகளையும் நாம் பார்க்கிறோம். இந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே வந்து அந்த அந்த பழங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. பிளஸ் பலநோக்கு செயல்கள். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய காரியங்களால் வரக்கூடிய விளைவுகள் வந்து சிலது நன்மையாக இருக்கலாம், சிலது தீமையாக இருக்கலாம். ஸோ அதுக்கேற்றவாறு அதனுடைய சுவையை வைத்து நம்ம வந்து சொல்லப்படுகின்றது. ஸோ இந்த பழங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்
அதாவது அவுட்கம்ஸ் ஆஃப் த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். ஸோ அது நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ இந்த மெயின் கிளையில இருந்து போகக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த விரிஜாரி வரை கடந்து தான் நம்ம வந்து வைகுண்டத்திற்கு போக முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த மரத்தினுடைய ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த மரம் இதனுடைய ஆணிவேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மலோகத்திலிருந்து தொடங்குகிறது என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து பிம்பம். ஸோ அதாவது ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தினுடைய பிம்பம் தான் நாம் இங்க பார்க்கின்றோம். எப்படி நம்ம ஒரு நதி கரை ஓரமாக ஒரு மரம் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா உல்டாவா நமக்கு தெரியும் இல்லையா, நீர்நிலையில பார்க்கும்பொழுது அதனுடைய பிம்பம். அதே மாதிரிதான் வந்து இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் வந்து ஆன்மீக இயற்கையில இருக்கக்கூடிய மரத்தினுடைய பிம்பம் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். ஸோ எஸ், நெக்ஸ்ட் அத்தோர்த்தவம் பிரசுத்தாஷ்டஸ்ய சாகஹ குண பிரவருத்தா விஷய பிரவாலஹ அதஸ்ய மூலான் அனுசந்துதானி கர்மானுபந்தனி மனுஷ்யலோகே. ஸோ இப்போ வந்து மேலும் இந்த மரத்தினுடைய ஸ்ட்ரக்சர், அதாவது அது எப்படி இருக்கோ அதை வச்சு நம்ம மனித வாழ்க்கையோடு ஒப்பிடப்பட்டு கூறப்படுகின்றது. இந்த மரத்தினுடைய கிளைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தது. ஸோ அதாவது மாயையால் கட்டுண்ட ஒரு ஆத்மாவினுடைய வாழ்நிலையை பற்றி இந்த மரம் வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சரா நமக்கு விளக்குகின்றது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன இல்லையா. கிளைகள் எப்போதுமே மேல போய் இப்படி வந்து இப்படி விரியக்கூடிய ஒன்றுதான். ஸோ உபகிளைகள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது செகண்டரி பிரான்ச்சஸ் சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அந்த உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலுமே அதுல ஒரு ஈடுபாடு பற்று. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அவுட்கம்ஸ் மேலேயும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றுதலோடு இருக்கக்கூடியது. பாத்தீங்கன்னாக்கா அது எதனோடு ஒப்பிடப்பட்டுள்ளது என்றால் இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள், அதாவது விழுதுகளை தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ள கீழே விரிய விரிய ரொம்ப அகலமா போயிட்டே இருக்கும். அதாவது ஸ்ட்ராங்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கீழே ஈர்க்கப்படுகின்றோம். அதாவது கீழ் உலகங்களுக்கு மீண்டும் தள்ளப்படுகின்றோம். எப்படி நாம வந்து மோகத்தினுடைய நிலைகள் 3 விதம் அப்படிங்கறது வந்து நாம் படித்தோமோ, அதாவது கண்ணாடி அதாவது நெருப்புல இருக்கக்கூடிய புகை, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி தூசி படிந்த கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து கருவுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பாத்தீங்கன்னாக்கா மோகத்தினுடைய லெவலை வந்து எக்ஸ்பிளைன் பண்றோமோ. ஒரு நிமிஷம். ஹலோ ஹலோ யா ஆமா ஓகே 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 ஓகே. ஸோ கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளன. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம வந்து நம்ம என்னென்ன குணத்துல இருக்கோமோ அதற்கேற்றவாறு தான் நம்மளுடைய இது பலன்கள். ஸோ கர்ம காண்டா மோட் கர்ம யோகத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா சகாம கர்ம யோகமும் சரி, நார்மலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பலன்கள் மேல் பற்று இருக்கும் இல்லையா. அதாவது நம்ம இன்னும் ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஏதோ சேர்த்து வைக்கணும். சில பேர் வந்து பக்தியே இல்லாம செய்யப்படக்கூடியது கர்ம காண்டா மோட். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளது. ஒரு நிமிஷம், ஐ திங்க் எங்க வந்திருக்காங்க, கலாவதி இல்ல மாதாஜி வந்துருச்சுங்க மாதாஜி. ஓகே, கரண்ட் ஆஃப் ஆயிடவே லாக் ஆயிடுச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓகே, செஷன் இருக்கும்போது கால் எடுக்க மாட்டேன். சரி, நீங்க திரும்பி கால் பண்ணதுனால இது போட்டேன் மாதாஜி, அது சாட்லயும் போட்டேன், உங்களால பார்க்க முடியல. ஆமா ஆமா, கரெக்ட். நோ ப்ராப்ளம். எஸ், 3rd and 4th வாசிங்க மாதாஜி. நரூபம் அஸ்யேஹ ததா அஸ்யேக ததோ பலப்யதே நாந்தோ நாசாதிர்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏனம் சுவிரூட மூலம் அசங்க சத்ரேன த்ருடேன சித்வா ததபதம் தத் பரிமார்க்கித்தவ்யயம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயக தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்யே
यद प्रवर्ति प्रसृता पुराणी எஸ் நரூபம். இந்த ரூபம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தினுடைய ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. ஆக்சுவலி ஆல்ரெடி ஆன்மீக உலகத்துல இருக்கு. அது வந்து அதனுடைய பிம்பம் தான் நாம இங்க பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ இந்த மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே தொடங்குகின்றது? வேதங்கள் சாஸ்திரங்கள் பிரகாரம் அது ஆணிவேரே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மலோகத்திலிருந்து தொடங்குகின்றது அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. ஆனா நம்ம கூடிய இந்த புறக்கண்களுக்கு அது கண்டிப்பாக தெரியாது. இப்போ ஒரு ஆலமரமே நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தா அதனுடைய விழுதுகள் எவ்வளவு தூரம் பரவி இருக்கு. சில விழுதுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா பூமியோட வேரோட ஒட்டிக்கும் வந்து அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடியது. அதே மாதிரி அதனுடைய வேர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கும்னு நம்மளால கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரிதான் எங்கே தொடங்குகின்றது, எங்கே முடிகின்றது, இதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்று யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. நம்ம இந்த உயிர்வாழியால் இந்த நாலேஜ் வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறு ஊன்றியுள்ள இந்த மரத்தை, அதாவது டிசையர் ஆசை, இது எதனோட ஒப்பிடப்பட்டிருக்கு? டிசையர் ட்ரீ என்று எதுக்காக இதுக்கு பேர் வந்ததுனாக்கா ஒரு மனிதனுடைய ஆசை பாத்தீங்கன்னாக்கா ஆலமரத்தை போன்றது அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ அதாவது நம்ம அந்த மெயின் பிரான்ச் மாதிரி இருந்தோம்னாக்கா ஈஸியா வந்து கடந்து மனசை வந்து திடமா எடுத்துட்டு போயிட்டு கடந்து நம்ம போயிடலாம். அதே உபகிளைகள்ல போய் நம்ம மாட்டின்றோம்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் இந்த உலகத்துல கீழே தள்ளப்படுகின்றோம். விழுதுகள் மூலயமாக பாத்தீங்கன்னாக்கா கீழேவே நம்ம வந்து ஈர்க்கப்படுகின்றோம். மேல் உலகங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பே நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரிதான். ஆனால் பலமாக வேறு ஊன்றியுள்ள இந்த மரத்தை எப்படி நாம வந்து வெட்டி சாய்க்கணும்னாக்கா நம்ம மனசுல பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் நம்ம வந்து வெட்டி சாய்க்கணும். சோ இந்த ஆலமரமா இருக்கக்கூடிய இந்த ஆசைகளை வந்து பற்றின்மை என்னும், அதாவது தான் செய்த செயல்களின் மேல் பலன்கள் மேல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றற்று அப்படி நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்தை வந்து நம்ம ஈஸியா வெட்டி சாய்ச்சிடலாம். சோ பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி யாரிடம் இருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, அதாவது பகவானிடத்திலிருந்து தான் அனைத்தும் தொடங்குகின்றது. யாரிடம் எல்லாம் விரிவடைகின்றதோ அனைத்து விரிவாக்கங்களும் அவருடைய செயல்கள் தான். அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில மட்டும்தான் இந்த செயலை வந்து நம்மளால வந்து 100% அச்சீவ் பண்ண முடியும். வேற எந்த இதுலயுமே வந்து நம்மளால ஞான யோகத்திலயும் சரி கர்ம யோகத்திலயும் சரி நம்மளால வெறுமனே அதுல இருந்தாக்கா நாம வந்து மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறக்க வேண்டியதுதான். அதாவது யோகத்தில் முழுமையடையாத ஒரு யோகியாக இந்த உலகத்துல மீண்டும் நாம வந்து பிறப்போம். சோ அதனால வந்து எந்த யோகமா இருந்தாலுமே அது பக்தி யோகத்துல போய் முடியணும். அது பக்தி யோகத்துல முடிஞ்சா மட்டும்தான் மோட்சமே அடைந்து நம்ம வந்து வைகுண்டத்திற்கு செல்ல முடியும். சோ அததான் நம்ம இந்த ஸ்லோகங்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்க போய் இந்த சாப்டர் ரொம்ப, அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல சாப்டர். சோ இந்த கார்த்திகை மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக் மாசம் சொல்லுவாங்க. சோ புருஷோத்தம் அப்படிங்கிற பெயர் எதுக்கு வந்ததுன்னு கூட நான் இப்ப சொல்றேன். நானு அதிக் மாசம், அதாவது சந்திரனுடைய லக்னத்தை கணக்கில் கொண்டு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடத்துல இந்த சூரிய லக்னத்துல கணக்கிடும் பொழுது பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வந்து 11 நாட்கள் வரும். ஏன்னா ஒரு நட்சத்திரம் 2.25 நாள். ஸோ அந்த மாதிரி கணக்குல வரும்போது நாமெல்லாம் திதி பேஸ்டு தான் பார்ப்போம் இல்லையா? 15 நாள் திதி, அதாவது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் சூரியன். அதாவது தமிழ் மற்றும் மலையாளத்துல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து இந்த சூரிய லக்னத்தை வச்சுதான் அவங்க எல்லாமே கணக்கிடுவாங்க. 12 மாதம் 365 நாள் வந்துடும். ஆனா அதே வந்து சூரிய லக்னத்துல பார்க்கும்பொழுது குறைச்சலாதான் ஒரு 10-11 நாள் வருஷத்துக்கு வந்து கம்மியாகும். அது வந்து 3 வருடத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னாக்கா 33 நாட்கள் வந்து கணக்குல வரும். சோ இந்த புரட்டாசி மாசம் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த சமயத்துல வரும். தெலுங்கு அண்டு கன்னடால சேம் தான். ஸோ எனக்கு அந்த திங்களினுடைய பெயர்கள் எல்லாம் தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த 33 நாட்கள் வரக்கூடிய அந்த சமயத்துல இந்த புருஷோத்தம யோகத்தையும் பிரம்ம சமீதாவையும் வந்து வாசிப்பாங்க ஆக்சுவலி. ஸோ அவ்வளவு புண்ணியமான, ஏன்னா அந்த மாதத்திற்கே புருஷோத்தம் அப்படிங்கிற மாதம் தான். ஸோ ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு திங்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதிதேவதை உண்டு. ஆனா அந்த அதிக் மாசத்துக்கு வந்து எந்த 3 வருடத்துக்கு ஒரு முறை வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு பேரே அதிக் மாசம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
ஸோ அதனால பிற திங்களுடைய தேவதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாசத்தை வந்து அதிக் மாசம் சொல்லி ஏளனம் செய்த பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த திங்களுக்குரிய தேவதை வந்து பகவானிடத்துல போய் முறையிட்டு ஸோ அவருடைய கருணையை வந்து கேட்கும் பொழுது பகவானும் தனக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களையும் வந்து திருமணம் செய்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வைபவங்கள்ல அவங்களுக்கும் வர்றது ஆக்சுவலி. அதனாலதான் அந்த திங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எவ்ரிடே அவங்க வந்து இந்த புருஷோத்தம யோகம், அதுக்கப்புறம் நெய் விளக்கு ஏற்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்வாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எத்தனை ஜென்ம பாவங்கள் இருந்தாலுமே நமக்கு விமோக்ஷனம் கிடைக்கும். அதுதான் வந்து அந்த திங்களினுடைய இது அதாவது பாத்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டன்ஸ், சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் தட், அது முக்கியத்துவம் அந்த திங்களுக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வருடம் இல்லை, நெக்ஸ்ட் இயருக்கு அதுக்கு அடுத்த இயர் வரும் ஆக்சுவலி அந்த மாதம். ஸோ போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் கிடையாது ஆக்சுவலி. அடுத்த வருஷம் வரும், கார்த்திகை திங்களுக்கு முன்னாடி வரும் ஆக்சுவலி, அது புரட்டாசி ஆன பிறகு. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த புருஷோத்தமரிடம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நாம் சரணடையும் பொழுது நமக்கு நல்வழி என்பது கண்டிப்பாக கிடைக்கின்றது. ஸோ நாம செய்யக்கூடிய பக்தி ஒண்ணுதான் நமக்கு வந்து என்னைக்குமே வந்து விமோக்ஷனம். அதே மாதிரி நம்ம வந்து மோட்சத்துக்கு போகிறதுக்கான மார்க்கம். பக்தி இல்லாம எந்த ஒரு செயலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடைவதே கிடையாது. ஸோ நம்ம பற்றின்மையால செய்யணும்னு நினைச்சா கூட பக்தி இருந்தா மட்டும்தான் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நல்முறையில எடுத்துட்டு போக முடியும், ஈடுபாடோட செய்ய முடியும். பக்தி இல்லாம எல்லாமே பற்று இல்லாம செய்யணும்னா அது ஒரு வறண்ட எக்ஸ்பிரஷனா தான் இருக்கும். இப்போ எனக்கு கூட எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு என் மனசு வந்து கேட்கும் பொழுது அங்க வந்து ஒரு வெறுமை மற்றும் வெறுப்பு தான் நம்ம கிட்ட வந்து நிற்கும். இவந்தோ நமக்கு யார் மேலேயும் எந்த ஒரு எதுவுமே இல்லாதப்ப கோவமோ எதுவுமே இல்லைன்னாலும் நமக்கு தேவையில்லை, ஸோ எல்லாத்தையுமே பற்றில்லாம இருக்கலாம் அப்படின்னும் பொழுது அங்க வந்து சாந்தத்தன்மை வந்து வருவது என்பது மிகவும் கடினமான செயல். ஆனா அதே வந்து நம்ம வந்து பக்தி என்னும் அந்த சுவையான செயலை நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எதுவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி செய்யும் பொழுது இந்த வறட்சியான அந்த செயல்களும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்வீட்னஸா காணக்கூடியதாக இருக்கும் நமக்கு. அதனால பக்தி இஸ் தி ஸ்வீட் பார்ட், அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 5 ஸ்லோகம் வாசிங்க. நிர்மாண மோகாஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவிருத்த காமா தத்வந்தவைர் விமுக்தா சுக துக்க சஞ்சயர் கச்சந்திய அமூடா பதம் அவ்யயம் ததா. எஸ், பொய் கௌரவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது போலியா இருக்கக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் மயக்கம் என்பது அறியாமையில் இருக்கக்கூடிய நிலை. அதுக்கப்புறம் தவறான சங்கம், அதாவது இந்த மயக்கத்தினுடைய அவுட்கம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறான சங்கத்துல போய் இணையறது, அது அறியாமையால் வரக்கூடிய ஒன்று. நித்தியத்தை, இந்த மாதிரி பொய் கௌரவத்தையும் விடுத்து, அறியாமையை விடுத்து, தவறான சேர்க்கையிலிருந்து விடுத்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியத்தை புரிந்து கொண்டு, எது நித்தியமானது அப்படிங்கிறத வந்து புரிந்து கொண்டது. ஆத்மா நித்தியமானது, ஆன்மீக உலகம் நித்தியமானது, இது எல்லாமே டெம்பரரி எல்லான்றதை வந்து புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இந்த மெட்டீரியலிஸ்டிக் வாழ்ல இருக்கக்கூடிய மேல வந்து இருக்கக்கூடிய பற்றுதலை எல்லாமே வந்து தூரமாக விலக்கி வைத்து இன்பம் துன்பம் என்னும் சுகதுக்க சஞ்சயா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுக துக்கங்கள் என்னும் அந்த 2 இருமைகளை வந்து பாத்தீங்கன்னா ஒழிக்கணும். இன்பம் வந்தாலும் ஸ்திரமான புத்தியோட அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இன்பம் இருக்கேன்றதுக்காக அதுக்கு அதன் மேல வந்து வெறுப்பும் நம்ம காட்ட வேண்டியதில்லை. அதாவது அதனால வெறுப்பு எதையும் காட்ட வேண்டியதே அவசியமே இல்லை. துன்பம் இருந்தா அதுக்காக அதை வெறுக்கவும் தேவையில்லை. இன்ப துன்பம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் எல்லாருமே. அப்படிங்கிற ஒரு நிலை நமக்கு வரும்பொழுது நாம அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வருகின்றது. மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து கொண்டு அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஸோ பகவானுக்கு சரணடைவதல் என்பது என்னன்னாக்கா நம்ம எப்படி மனதளவுல வந்து அவருக்கு வந்து பக்தி மூலமாக நம்மளுடைய அவருக்கு வந்து நம்ம பணிவிடை செய்கின்றோம், எப்படி அவரோட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கனெக்டிவிட்டி, அந்த யோகத்தை நம்ம எப்படி ஏற்படுத்தி கொள்கின்றோம் அப்படிங்கறதா மிகவும் முக்கியமான ஒன்று. பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்யும் பொழுது
ஒரு ரிலேஷன்ஷிப் முறையில செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது என்னைக்குமே வந்து நன்னிலை அடைகின்றது நமக்கு. சோ அப்பொழுது இந்த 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 வேண்டாத குணாதிசயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட்டு தானாவே விலகிடும். பொய் கௌரவம் இருக்காது, அறியாமையும் நம்மளை விட்டு விலகும், தவறான சங்கத்திலிருந்து நம்ம விடுபடுவோம், நித்தியம் எது என்றதையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை பகவான் உள்ளுக்குள்ள இருந்தே நமக்கு அது கொடுக்கின்றார். பௌதிக காமத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்க பற்றற்று அதுல இருந்து விலகி இருத்தல், இன்ப துன்பங்கள் எல்லாமே ஒரு உயிர் வாழ்க்கையில வரக்கூடிய ஒன்றுதான். அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு எப்படி அதை வந்து எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுட்டு போகக்கூடிய அந்த பக்குவம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த இயல்புகள் எல்லாம் தானா நமக்கு வந்து சேரும், பக்தி ஒண்ணு நம்ம செய்யறதுனால. எஸ், 6th ஸ்லோகம் வாசி. நதத் பாசயதே சூர்யோ ந சங்கோ ந பாவகா யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. சோ எனது இந்த பரம வாசஸ்தலம், அதாவது பகவானுடைய அந்த ஆன்மீக உலகம் பாத்தீங்கன்னாக்கா சூரிய சந்திரர்களாலோ அல்லது பாத்தீங்கன்னாக்கா நம்ம நெருப்பினாலோ அது பிரகாசப்படுத்தப்படுவது கிடையாது. சோ இயற்கையிலே பிரகாசம் உடையதுதான் பகவான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட ஸ்தலம். அதனை அடைபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒருபொழுதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவது கிடையாது. சோ ஒரு வாட்டி நம்ம வந்து வைகுண்டம் போனா மீண்டும் இந்த உலகத்திற்கு நாம திரும்பி வருவது கிடையாது. வேற எங்கே சென்றாலும் நாம இந்த உலகத்திற்கு கண்டிப்பாக திரும்பி வருவோம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். மமைவாம் சோ ஜீவலோகே ஜீவபூதா சனாதனக மனுஷ்யஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தாதானி கர்ஷதி. எஸ், இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னாக்கா எனது நித்தியமான அம்சமானவர்கள். சோ அவருடைய அதாவது பெர்மனன்ட் ஃபீச்சர் தான் நம்ம எல்லாருமே. சோ அதாவது பகவான் உடைய அந்த ரூபத்திலிருந்து ஒரு அங்கம் தான் நம்ம எல்லாருமே அப்படிங்கறத வந்து அவர் முழுமை, அதுக்கப்புறம் நித்தியமானவர் அப்படிங்கிறது நமக்கு நன்னா தெரியும். சோ அந்த நித்தியத்திலிருந்து பிறந்ததுதான் இந்த ஆத்ம ரூபமும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜீவாத்மாவும் நித்தியமானது. சோ இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவர்கள் தான். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மட்டும்தான் மனம் உட்பட 6 புலன்களுடன் அவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். அதாவது ஞானேந்திரியங்கள் 5, அதாவது கண்கள், காதுகள், நாசி, அதுக்கப்புறம் வந்து வாய், அதுக்கப்புறம் தொடுப்புலன். சோ இந்த 5ம் வந்து ஞானேந்திரியங்கள். அதோடு சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிரேட் பர்சனாலிட்டி யாருனாக்கா மனம். சோ இந்த 6ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 6 நாள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து சர்வே ஆகிறதுக்கு எப்படி வாழ்றதுன்றதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா லைஃப் எல்லாம் வந்து கடினமான ஒரு சூழ்நிலையில தான் நம்மள வந்து எடுத்துட்டு போறோம். சோ கடினமாக சிரமப்படுகின்றோம் இந்த உலக வாழ்க்கையில, இந்த நித்தியமற்ற உலகத்துல. எஸ். சரீரம் யத் அவாப்னோதி யத் சாப்ய உத்க்ரமதீஸ்வரக கிரஹத் வைத்தானி சம்யாதி வாயுர்கந்தான் விவாசயாத். எஸ், காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல. சோ நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பூஞ்சோலையில போயிட்டு நம்ம நின்னா கூட அங்க இருக்கக்கூடிய பூக்களுடைய நறுமணத்தை அங்கே சுற்றி இருக்கக்கூடிய காற்று வீசும் பொழுது அந்த சுத்தி இருக்கக்கூடிய சில காத தூரம் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த நறுமணம் என்பது பரவுகின்றது இல்லையா. அதே போலதான் ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கும் வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். அதாவது நம்ம உயிர் விடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிரயாண காலத்துல நம்மளுடைய கர்மங்கள் ஆல்ரெடி பகவான் 2 அக்கௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன பெண்டிங் ஆசைகள் இருந்ததோ அது உணர்வுகளாக நம்ம மனசுல வந்து வேரூன்றி இருக்கும் இல்லையா, ஆழ் மனசுல. அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உடலை ஏற்கிறதுக்காக அந்த சூக்ஷ்ம உடலோட எடுத்து செல்லப்படுகின்றது. சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. அது அந்த ஆத்மாவோடையே செல்கின்றது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். மீண்டும் பிறவி எடுக்கும் பொழுது அந்த சூக்ஷ்ம உடலோட தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி தாயினுடைய கருவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அமைகின்றது. சோ அதனாலதான் அது எல்லாமே நம்ம எப்படி அந்த பூர்வ ஜென்ம கர்மத்துக்கு ரிலேட் பண்றோம்னா இதனாலதான். சோ நம்மளுடைய கர்மங்கள் எல்லாமே நம்மளோட தான் வரும்.
நாம எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம கர்மங்கள்ல வந்து நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கர்மங்கள் அவரவர்களே தான் சுமக்க வேண்டும். இது நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே நம்ம வந்து தெரியாம கூட நம்ம வந்து தவறு இழைக்க மாட்டோம். ஸோ ஏன்னா அதனுடைய அவுட்கம் எல்லாமே நமக்கு வந்து பந்தப்படும். ஸோ யாருமே நம்ம பார்க்கலையே நம்ம தவறு இழைத்ததுன்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆனா நம்ம உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்க பகவான் வந்து பார்த்துட்டே இருக்கார், அதை அக்கௌண்ட்ல போயிட்டு எழுதிடுவார். ஸோ அதனால நம்ம யார் பார்க்கறாங்களோ இல்லையோன்றது செகண்டரி. ஆனா அது தர்மமான செயலான்றத வந்து யோசிச்சு நம்ம செய்யணும். ஏன்னா அதனுடைய விளைவுகள் நாம ஒருத்தர் தான் அனுபவிக்க போறதே, வேற யாரும் அனுபவிக்க போறது இல்லை. அதை தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நல் பாதையில போகிறதுக்கான மார்க்கத்துக்கு நாம எடுத்து செல்லலாம். எஸ். श्रोत्रं चक्षु सबर्शनं च रसनं क्राणं एव च अधिष्ठाय मनश्चायं विषयान् उपासेवते. எஸ். ஸோ இப்போ இந்த ஸ்லோகம் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி, அதாவது இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு இந்த ஸ்தூல உடலும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பண்புகள் 24 பண்புகள் தான் நம்ம சொன்னோம் இல்லையா. ஆனா ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் அமைப்பு என்பது நம்மளுடைய உணர்வுகள், பெண்டிங் உணர்வுகள் பிளஸ் நம்மளுடைய பெண்டிங் கர்மங்கள் தான் நிர்ணயிக்கின்றது. சோ மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். சோ நம்ம வந்து இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு ஆகின்றோம் என்று நினைக்கிறோம் இல்லையா. தட் இஸ் த பேசிக் ரீசன். ஸோ எப்படி நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஜடபாரதராக அவர் பிறந்தார், பாரத மகாராஜா, அவர் இறக்கும் பொழுது அவர் வெறும் மானை மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தார் இல்லையா. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த மான் என்னும் அந்த அவதாரத்துல தான் நெக்ஸ்ட் அவர் பிறந்தார். ஏன்னா அந்த குறிப்பிட்ட விதமான கண், காது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல என்ன பெண்டிங் இருந்ததோ அதற்கேற்றாற் போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அடுத்த பிறவியும் அமைகின்றது. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஏன்னா குணாதிசையும் அதுலயே வந்து அடங்கி விடுகின்றது இல்லையா. சத்வமா, ரஜசா, தமசா என்பதும் அதுலயே அடங்கி விடுகின்றது. அதற்கேற்றவாறு இருக்கக்கூடிய புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சத்வத்துல இருப்பானோ, ரஜத்துல இருப்பானோ, தமஸ்ல இருப்பானோ, அந்த குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம பெண்டிங் என்ன இருந்ததோ அதற்கேற்றவாறு நம்ம வந்து செயல்பட ஆரம்பிக்கின்றோம். எஸ். उत्क्रमन्तं स्थितितं वापि बुग्जानं वा गुणानन्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ஞானசக்ஷுஷாஹ. எஸ். ஆனா இந்த ஞானம் அறியாத, அதாவது நாம் எல்லாருமே இது படிக்கிறதுனால இப்ப தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா. பகவத்கீதை படிக்காத வரைக்கும் நமக்கு கூட இந்த ஞானம் என்பது இல்லை. நாம் எல்லாருமே அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் தான். சோ அறியாமையில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான், சோ எந்த நிலையில என்னென்ன அவனோட செல்கின்றது அப்படிங்கிற ஞானமே இல்லாம ஒருத்தர் இருக்கிறோம் இல்லையா நம்ம. சோ இவ்வாறாக பெண்டிங் ஆசைகள், உணர்வுகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் என்ன இருக்கோ அதோட சேர்ந்துதான் வந்து ஒரு உயிர் வாழி அந்த உடலை விட்டு செல்கின்றான். இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் அவன் எத்தகு உடலை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதோ புரிந்து கொள்ள முடியாது. நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு உடல் வாகு கிடைத்தது அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவனுக்கு வந்து புரியறதே கிடையாது. ஆனா முன் ஜென்ம கர்மங்களும் சரி, அவருடைய ஆசைகளும் தான் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான உடல் ஸ்ட்ரக்சரே வந்து அமைகின்றது அப்படிங்கிற ஒரு ஞானத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். எதுக்காக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழல், இப்படி ஒரு உருவம் அமைப்பு இப்படி எல்லாம் வந்து அவங்களுக்கு எப்படி ஆச்சுங்கிறத வந்து ஞானத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். எப்படி ஒரு கார் மெக்கானிக் வந்து எந்த இடத்துல இஷ்யூ இருந்தா எந்த இடத்த, இப்போ வந்து பேட்டரி ஸ்டார்டிங் ப்ராப்ளம்னாக்கா பேட்டரி இஷ்யூவா இருக்குமா அப்படின்ட்டு நம்ம போய் செக் பண்றோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரிதான் ஒரு பிரேக் நிக்கலையா, ஸோ அங்க என்ன வயர்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணுவோம். அதே மாதிரிதான் நம்ம வந்து இந்த ஞானத்துல வந்து நல்லா அடைஞ்சிருந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா எதுக்காக ஒரு உயிர் வாழி வந்து இந்த மாதிரியான அனுபவங்களை பெறுகின்றான் அப்படிங்கறது வந்து அவங்களால வந்து உணர முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும். எஸ். 11, 12 ரெண்டு வாசிங்க மாதாஜி. யதந்தோ யோகினஸ்சைனம் பஸ்யந்த்ய ஆத்மன்ய அவஸ்திதம் யதந்தோப்ய ஆக்ருதாத்மனோ
நைனம் பஸ்யந்த்ய அசதேச தசகா யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஸ்யதே கிலம் தேகிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். எஸ். ஸோ ஒருவர் தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். அதாவது தான் யார் என்று உணர்ந்த ஒரு உயிர் வாழி, அதாவது ஆத்ம ஞானத்தையும் ஆத்ம ரூபத்தையும் கண்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவை எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா தெளிவாக காண முடியும். இது எல்லாமே நம்ம வந்து பயிற்சி செஞ்சா நாம கூட அடையலாம். ஆனா அதுக்கு நமக்கு ஒரு கைடன்ஸும் தேவை. குரு என்ற ஒரு கைடன்ஸ் இருந்தா நாமளும் அந்த நிலையில வந்து செல்வதற்கு வந்து ஈஸியா போக முடியும். கைடன்ஸ் வேணும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், அதாவது இந்த ஞானத்தை பற்றியே எதுவுமே தெரியாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வில் நிலை பெற முடியாது. அவங்களால தான் யார் என்பதே, தன் ஆத்மா என்பதே அவங்களுக்கு வந்து புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கான்றதே கடினமான ஒன்று. முயற்சி செய்தால் கூட என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் காண இயலாது. அவங்கள சுத்தி என்ன நடக்கிறது, இது எதனால அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை கூட அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியாத அந்த நிலையில இருப்பாங்க. சோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய பிரகாசமும் சந்திரனுடைய பிரகாசமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்தே தோன்றுகின்றது. சோ சந்திரனுடைய பிரகாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாவரங்களுக்கு எல்லாமே வந்து வாழ்வு ரசத்தை வந்து வழங்குவதே வந்து சந்திரனுடைய பிரகாசம் தான். அதனால வந்து நல்ல விட்டமின்ஸ் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. ஸோ வாழ்வு ரசம் என்பது கண்டிப்பாக ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸ்ல கூட, அதாவது காய்கறிகள்ல கூட வாழ்வு ரசம் உண்டு. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சமைத்தாலும் அது பகவானுக்கு வந்து நிவேதனமா படைச்சிட்டு சாப்பிடுறோம். ஸோ அதனாலே நமக்கு எந்த கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த பாவம் கூட நமக்கு வரக்கூடாது. ஏன்னா அதுலயும் வந்து இருக்கக்கூடிய லைஃப் வந்து நாம எடுத்துக்கிறோம் இல்லையா. ஸோ இந்த லைஃபோட தான் நம்ம சாப்பிடுறோம். அதனால வந்து வி ஹாவ் டு ஃபர்ஸ்ட் அர்ப்பணமே பகவானுக்கு வச்சுட்டு தான் நம்ம வந்து சாப்பிடுறோம். ஸோ சந்திரனுடைய பிரகாசமும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செடிகளுக்கு எல்லாமே தேவை. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரகாசம் ரெண்டுமே, சூரியனுடைய பிரகாசமும் சரி சந்திரனுடைய பிரகாசமும் சரி பகவானிடத்திலிருந்தான் வருகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ் 13 வாசிங்க மாதாஜி. காம் ஆவிஸ்ய பூதானி தாராம்ய அகம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகா. எஸ். நான் ஒவ்வொரு கிரகத்திலும் காம் ஆவிஷ்யாசி பூதானி அப்படின்னாக்கா, அதாவது பூதானி மீன்ஸ் இந்த உலகம் ஆக்சுவலி. ஸோ தாரையாம் அகம் ஓஜசா, அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நுழைகின்றாள். ஸோ எனது சக்தியால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அதாவது கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூரியனை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வட்டத்துக்குள்ளதான் இருக்குன்றது நம்மளும் ஜியாகிரபியில படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த ஜியாகிரபியில படிக்கும்பொழுது அந்த கோள்கள் எல்லாம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றுகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனா அந்த வட்டத்துல இருக்குன்றதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது யாருடைய சக்தியால் என்றால் பகவானுடைய அருளால் அப்படிங்கிறதையும் இங்க நாம இந்த ஸ்லோகத்தின் மூலியமா பார்க்கின்றோம். நான் சந்திரனாகி வாழ்வு ரசத்தை வழங்குகின்றார். அதுதான் அந்த சோ பிரகாசமும் என்னிடம் இருந்தே வருகின்றது. நெருப்பினுடைய பிரகாசமும் பகவானுடைய சொரூபம் தான். அதே மாதிரி சூரியனுடைய பிரகாசமும் பகவானுடைய சொரூபம் தான். சந்திரனுடைய பிரகாசமும் பகவானுடைய சொரூபம் தான். சோ வாழ்வு ரசத்தை வழங்குவதும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் இடத்திலிருந்து தான் வருகின்றது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். எஸ் 14th வாசிங்க மாதாஜி. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணீனாம் தேகம் ஆஸ்ரிதஹ பிராணாபன சமாயுக்தா வாசாம்ய அன்னம் சதுர்விதம். எஸ். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்வாழிகளில் உடலிலும் ஜீரண நெருப்பாக, இது வந்து பரமாத்மாவுடைய நிலை. ஆல்ரெடி நம்ம 13வது சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா. சோ நெருப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும் நான், அதாவது அது பரமாத்மாவுடைய நிலை. உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து, அதாவது இன்ஹேல் அண்ட் எக்ஸேல், அதோட தான் இந்த பிராணயாமாவும் அப்பானா ஆண்டு பிராணா, இது ரெண்டும் கலந்துதான் நம்ம வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா செரிக்க ஆரம்பிக்கும். சோ அபானா என்பது வயிறு பாகத்துல இருக்கக்கூடிய காற்று. அதே மாதிரி பிராணா என்பது நாம வந்து உள்ளுக்குள்ள இழுத்து வெளியில விடக்கூடிய இந்த காற்று. ஸோ இந்த ரெண்டுத்தினுடைய மிக்சர்ல தான் பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கிரைண்டிங்
பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா ஜீரணம் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்காக உற்பத்தி ஆகக்கூடிய நெருப்பும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம், பரமாத்மாவுடைய ஸ்வரூபம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். ஸோ என்னென்ன 4 விதமான உணவுகள், அதாவது சிலது பாத்தீங்கன்னாக்கா சாலிடா இருக்கும் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாதம் குழம்பு எல்லாம் போட்டு சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு சாலிடான உணவு இல்லையா, அதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் 2வது பாத்தீங்கன்னாக்கா லிக்விட் என்னும்போது நம்ம வந்து குடிக்கிறோம் முழுங்கி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படியே குடிக்கிறது, ட்ரிங்க், அதாவது ட்ரங்க். அதுக்கப்புறம் வந்து சிலது செமி சாலிட்ல இருக்கும் இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா உறிஞ்சி சாப்பிடுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா லிக்விட் என்பது உறிஞ்சுறது, ஜூஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நம்ம வந்து அருந்துகின்றோம். அதுக்கப்புறம் வந்து சிலது இழுத்து தான் நம்ம வந்து சாப்பிடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சிலது வந்து இப்ப நாய் கூட பாத்தீங்கன்னாக்கா தண்ணீர் குடிச்சா கூட நக்கி தான் சாப்பிடும் இல்லையா, சில சில உணவு வகைகள் வந்து நம்ம அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி 4 விதமான உணவை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து இந்த எல்லாமே செரிக்க வைக்கிறது வந்து இந்த வயிற்றுல வந்து பகவானுடைய அந்த அக்னி ஸ்வரூபத்துல இருக்கிறத அவரால் தான் நம்ம வந்து உணவையே வந்து நம்ம செரிமானத்திற்கு எடுத்துட்டு போகின்றது என்பது இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். எஸ் 15.15 सर्वस्य साहमृति सन्निविष्टो मत्ता संहृतिर्ज्ञानम् अबोहनं च वैदैश्चै सर्वैरहम् एव वेद्यो वेदान्तकृत् वेदवित् एव चाहम्. எஸ், பகவான் எல்லாருடைய ஹிருதயங்களையும் பரமாத்மா சொரூபமாக இருக்கின்றார். அந்த 4 கைகளுடைய சொரூபத்தில் தான் இருக்கார். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் மறதியும் தோன்றுகின்றது. அறிவு மறதி எல்லாமே பகவானிடத்திலிருந்து தான் தோன்றுகின்றது. நமக்கு முற்பிறவி எதுவுமே ஞாபகம் இருக்காது இல்லையா. சோ குழந்தை தாயின் கருவிலிருந்து வெளியே வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த பிறந்த பிறகு ஒரு 6 மாசம் 1 வருஷம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா தானா சிரிக்கும், தானா அழுவும். ஸோ இதெல்லாம் நம்ம இதெல்லாமே அந்த சுச்சுவேஷன்ஸ் பார்த்துருப்போம். எதுனாக்கா அது முற்பிறவினுடைய இம்பேக்ட் வந்து அந்த குழந்தை பிறந்த பிறகு இருக்கும். ஆனா போக போக இந்த ஜென்மத்துல இருக்கக்கூடிய தாய் தந்தையினுடைய அரவணைப்புல பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அந்த வந்து மறக்கக்கூடிய இதுக்கு நிலைக்கு வருவாங்க. ஸோ எதுவுமே வந்து நாம கூட பெரியவங்க ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஞாபகம் வச்சுக்க மாட்டோம் இல்லையா. ஸோ எப்பயோ நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து சடனா நம்மளால ஞாபகப்படுத்த முடியாது. ஸோ அந்த மாதிரிதான் ஞாபகம் சக்தி என்பது பகவானிடத்திலிருந்தே வந்திருக்கிறது. அதே மாதிரி மறதியும் அவர் தான் நமக்கு கொடுத்திருக்கார், அறிவும். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் யார் என்றால் பகவான் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அவர் தான் வேதத்தினுடைய நாயகன், அவர் தான் வேதங்களை பிரம்மருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சு. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நான் அப்படின்னு சொல்லிட்டார் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா. எஸ் 16 and 17 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. वाव इमवौ पुरुषौ लोके शर एव च शर शर्वाणि भूतानि कूटस्थो शर उच्यते उत्तम पुरुषस्त्वन्या परमात्मेत्य उदाहृदः यो लोकोत्रयम् अविश्य पिबर्त्य अव्यय ईश्वरः. எஸ், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில மீண்டும் வரக்கூடியவர்கள் வந்து தவறக்கூடியவர்கள், வராத மோட்சம் அடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தவறாதவர்கள். சோ நாம் எல்லாருமே இப்ப இந்த உலகத்துல வந்திருக்கோம்னா நம்ம எல்லாம் தவறி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு அர்த்தம். இன்ஃபாலபிள் ஃபாலபிள் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பகவானுக்கு இன்னொரு நாமம் அச்சுதா அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சுதா அப்படின்னாலே இன்ஃபாலபிள் அப்படின்றதுதான் மீனிங் ஆக்சுவலி. அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், இந்த பிரபஞ்சத்திற்கே அப்பாற்பட்டவர். ஸோ அதனாலதான் அவர் வந்து இன்ஃபாலபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போகக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையால் மோட்சம் அடைந்தவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து தவறாதவர்கள். ஸோ நாம் இந்த பௌதிக இயற்கையில இருக்கோம், நாம் எல்லாம் தவறிதான் இங்க வந்திருக்கோம். மீண்டும் தவறி வருவோமா வரமாட்டோமான்றது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். ஃபியூச்சர் எங்க அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு. அதை வந்து நம்ம அந்த வழியில நாம எடுத்துட்டு போனோம்னாக்கா அட்லீஸ்ட் பலன் வந்து பகவான் கொடுக்கட்டும், ஆனா நாம ரைட்டான ஆக்ஷன் ரைட் டைம்ல நம்ம பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். சோ தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் வாழும் ஜீவன்கள் எல்லாருமே தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்தில் உள்ளவர்கள் தான் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அதாவது முமுட்சுக்கள்னு கூட சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடையக்கூடிய தன்மை உடையவர்கள். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா உத்தம புருஷனாக பரமாத்மா இருக்கின்றார்.
சோ அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். நமக்கு தெரியும் கார்ணோதயாக்ஷி விஷ்ணு, கர்ப்போதயாக்ஷி விஷ்ணு, ஷீரோதயாக்ஷி விஷ்ணு. சோ அண்டங்கள் படைப்பது கார்ணோதயாக்ஷி விஷ்ணு. அப்புறம் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் உட்புகுந்து பாத்தீங்கன்னாக்க 16 லோகங்கள் வந்து அவருடைய நாபிலிருந்து வரக்கூடியது. அது கார்போதயாக்ஷி விஷ்ணு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உயிர்வாழினுடைய ஹிருதயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதாக்ஷி விஷ்ணுவாக இருக்கின்றார். இவ்வாறாக அவர் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் நுழைந்து ஒவ்வொரு உயிர்வாழிக்குள்ளேயும் நுழைந்து இருக்கின்றார் அப்படிங்கிற ஞானத்தை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். எஸ் 18 வாசிங்க மாதாஜி. யஸ்மாத் ஷரம் அதிதோகம் அக்ஷராத் அபிஷோத்தமா அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதா புருஷோத்தமா. எஸ் தவறக்கூடியதவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான், அதாவது பகவானுடைய அந்த இயல்பை பற்றி இப்ப நாம் பேச போகின்றோம். திவ்யமானவராகவும் உத்தமமானவராகவும் உலகில் வேதங்களால் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அவர் திவ்யமானவராகவும் இருப்பதாலும் உத்தமமானவராக இருப்பதாலும் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இன்னொரு நாமம் என்னன்னாக்கா புருஷோத்தம் என்று அழைக்கப்படுகின்றார். அவரை வந்து புருஷோத்தமனாக அனைவருமே கொண்டாடுகின்றனர். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். எஸ் 19th வாசிங்க மாதாஜி. யோ மாம் ஏவம் அசம் மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவேன பாரத. எஸ் எவன் ஒருவன் பாத்தீங்கன்னா யோ மாம் ஏவம் அசம் மூடோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, அதாவது ஞானமுடையவர். அசம் மூடோகோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஞானமுடையவர்கள், சோ மூடர்கள் அல்லாதவர்கள் அப்படிங்கிறது தான் இது. ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாகின்றான், அனைத்தையுமே அறிந்தவனாகின்றான். சோ அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கின்றான். சோ இந்த ஞானத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் பகவானுடைய பக்தி தொண்டில பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொள்கிறார்கள். எஸ் 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இதி குய்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா நக ஏதத் பூத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருதயஸ்ய பாரத. சோ வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. புருஷோத்தம யோகத்துல நம்ம வந்து எப்படி வேதங்கள், அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய உயிர்வாழிகளுடைய வாழ்க்கை நிலை, இதையெல்லாம் வந்து ஒரு மரத்தோட ஒப்பிடப்பட்டு எப்படி எவ்வளவு அழகா வந்து விவரிச்சிருக்காருன்னாக்கா இந்த சாப்டர் வந்து இதை படிக்கும் பொழுது இதை புரிந்து கொண்டாலே நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவத்திலிருந்து நம்ம வந்து விலகுவோம். சோ புரிந்து கொள்ளணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே தற்பொழுது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்பிடென்ஷியல் குய்யம் அப்படின்ட்டு சொல்றார் பகவான் வந்து. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும். சோ பக்குவமான ஒரு எக்ஸிகியூஷன் தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா ஞானம் இருப்பவர்கள் ஒரு செயலை எப்படி செய்யணும்னு நினைச்சுட்டு செய்வாங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பாதக சூழ்நிலையே அவங்களால பார்க்க முடியாது. அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்ளம் வந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசும் அவங்களுக்கு இருக்கும். அதனால வந்து திஸ் இஸ் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் பார்ட் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து குய்யதமம் அப்படின்னாலே த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். சோ பகவானுக்கு நாம் எப்படி எல்லாம் சேவை செய்யறோம்ன்ற இல்லையா, சோ அதுதான் வந்து அவர்களுக்கு சேவை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து நம்மளுடைய கர்மஞான பாதைகளை வந்து நல்முறையில வழிவகுத்து கொண்டு பக்தியில நம்ம வந்து முன்னேறி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு நாம வந்து போகக்கூடிய மார்க்கத்தை நாம தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றோம். இதுதான் வந்து குய்யதமம். சோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. நான் முடிச்சிடறேன் மாதாஜி. முடிச்சிருங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாச்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாயகா. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபு. ராதிகா அவங்க வருவாங்களா இன்னைக்கு தெரியலையே. என்ன பொருள் உலகில் மரம் எது? கற்பக மரம், பூமி, இந்திரன், பொருள் ஆசைகள். ஆலமரத்தின் கிளைகள்
கிளைகள் என்று கருதப்படுகின்றன. டேஷ் என்று கருதப்படுகின்றன. இயற்கையின் வெவ்வேறு முறைகள், பாவமான நடவடிக்கைகள், உணர்வுப் பொருள்கள், நண்பர்கள். பரமாத்மாவின் இறைவனின் முதன்மை விரிவாக்கங்கள் என்ன? விஷ்ணு தத்துவா, விலங்குகள், இயற்கை, மனித உயிரினங்கள். 4. இறைவனின் செழுமைகள் 7, 9, 10 அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளன. இதில் 15வது அத்தியாயத்துடன் தொடர்புடையவை. எனவே கீழே ஒரு வரியை தேர்ந்தெடுக்கவும். அற்புதம், அழகு, ஞானம், சூரிய பிரகாசத்தின் அற்புதம், செரிமானத்தின் தீ மற்ற கிரகங்களுக்கு நுழைதல் மற்றும் சந்திரனாகி தாவரங்களுக்கு வாழ்வு, அற்புதம், செரிமானம் மற்றும் மலர்தாங்கும் வசந்தம். எபோவால் அரசன் ரகுகுணன் ஜடபாரன் மீது கோபம் கொண்டது ஏன்? அவர் ராஜாவிற்கு மரியாதை செலுத்தவில்லை. அவரை ராஜா பல்லக்கு சுமக்கும் போது எறும்புகளை மிதித்திடாது இருக்க நகர்ந்து செல்லுகையில் பல்லக்கை அசைத்து கொண்டே இருந்தார். அரசன் ரகுகுணன் ஜடபரதரை தனது ஆன்மீக குரு என்று எவ்வாறு அறிந்து கொண்டார்? ஜடபரதரின் தோற்றம் அவரை மகான் என்று உணர்த்தியது. ஜடபரதரின் மகிமைகளை ராஜா மற்றவர்களுக்கு மூலம் தெரிந்து கொண்டார். ஜடபரத கூறிய ஞான உபதேசம் அவர் பக்கமடைந்த பெருமை ஞானி என்பதை மன்னனுக்கு உயர்த்தியது. ஜடபரதர் தன்னை பற்றி தானே மன்னனிடம் கூறினார். 2வது பொருள். எல்லாரும் பண்ணட்டும். ஐ திங்க் மலர்ஸ்ரீ மாதாஜி என்ன கேட்டீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்லியிருக்காங்க? மேல் நோக்கிய வேர்கள், அதாவது விழுதுகள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கிய விழுதுகள் பாத்தீங்கன்னா மேல போக போக அந்த விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா திக்னஸ் பாத்தீங்கன்னாக்கா குறைவா இருக்கும். ஆனா கீழே விரிய பாத்தீங்கன்னாக்கா அகலமா வந்து கீழே வரும். அதாவது நம்மள வந்து கீழ் இயல்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து கீழ் நோக்கி தள்ளும். இந்த புவி வாழ்க்கைக்கே நம்ம வந்து திரும்பி வரக்கூடிய செயல்களோட அது ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒண்ணு வந்து பலநோக்கு செயல்கள், இன்னொன்னு வந்து புலனின்ப செயல்கள். ஸோ இது ரெண்டுத்துல தான் அதை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. கிளைகளையும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உபகிளைகள், மரத்தினுடைய உபகிளைகளும் மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த வேர்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி செல்லக்கூடிய இது வேர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ அது மேல போக போக கம்மியா இருக்கிறவங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதே கீழே வர வர பாத்தீங்கன்னாக்கா அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களை நம்ம வந்து ரொம்ப ஸ்திரமா அதுல வந்து அதாவது காமமாக இருக்கக்கூடிய அந்த 3 நிலைகளை பற்றி நம்ம படிச்சோம் இல்லையா? ஒரு தாயினுடைய கருவுல வந்து குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறது வெளி உலகமே தெரியாம இருக்குது இல்லையா? அது காமத்தினுடைய ஹையஸ்ட் லெவல். அதே மாதிரிதான் கீழ்நோக்கி கீழே பாகத்துல வரக்கூடிய அந்த விழுது பாத்தீங்கன்னாக்கா அகலமாக விரிந்து இருக்கும். ஸோ அந்த இதுக்கு வந்து திக்கான அந்த பார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து கீழே தான் இழுத்து செல்லும். அதாவது மேலும் நம்ம வந்து முன்னேறி ஆன்மீக உலகத்திற்கு போகக்கூடிய மார்க்கத்தை நமக்கு அது கொடுக்காது. அதே மாதிரி கீழ்நோக்கிய கிளைகள், உபகிளைகள் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்கள். ஒருத்தர் வந்து கர்ம காண்டா மோட்ல செய்யக்கூடியது, அதுவும் பாத்தீங்கன்னாக்கா கீழே தான் தள்ளி விடுகின்றது. ஸோ அதுக்கப்புறம் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஆலமரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆலமரத்துல இருக்கக்கூடிய இலைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அனாலஜி. மரத்தை பற்றி இவ்வாறு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையும் அந்த ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சரையும் நம்ம கம்பேர் பண்ணி இந்த மரத்தை புரிந்து கொண்டவர்கள், இந்த வேதங்களை அறிந்தவர்கள், வேதங்கள் பிரகாரம் நம்ம ஒரு உயிர்வாழினுடைய வாழ்க்கையை நம்ம வந்து புரிந்து கொண்டுள்ளோம் என்பது அர்த்தம். சோ வேதங்களை நன்கு அறிந்தவர்களாக அவர்களை வந்து கருதப்படுகின்றது அப்படிங்கறது வந்து நாம் புரிந்து கொள்ளணும். ஓப் ஐ திங்க் ஐ ஹவ் ஆன்சர்ட் திஸ். சோ ஒரு உயிர்வாழினுடைய வாழ்க்கை ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சர் வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க இங்க. ஸோ நம்ம வந்து ஆலமரத்தினுடைய ஒவ்வொரு பாகத்தையும் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்கா நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு உயிர்வாழினுடைய வாழ்க்கையினுடைய நிலையையும் நம்ம வந்து நன்னா புரிஞ்சுட்டோம்னு அர்த்தம். ஸோ அந்த மரத்தினுடைய மெயின் கிளை எப்படி போகிறதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அமைந்தால் நாம வந்து மோட்சத்துக்கு போகக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். கிளைகளாகவோ இல்லை விழுதுகளாகவோ அப்படின்னு நாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மீண்டும் மீண்டும் இந்த உலக வாழ்க்கையில ஒன்று நம்ம வந்து இந்த மனித வாழ்க்கையே வரலாம், அதாவது ரஜோகுணத்துல இருந்தா
தாம்சிக் நேச்சர் இருந்தாக்கா அனிமல் கிங்டம்க்கு தான் நம்ம வந்து செல்வோம். ஸோ இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஹோப் ஐ ஹவ் ஆன்சர்ட் மாதாஜி. ஓகே. பொருள் உலகின் மரம் பாத்தீங்கன்னாக்கா பொருள் ஆசைகள். வெரி நைஸ் ஆன்சர். 74% நன்னா பண்ணியிருக்கீங்க. கற்பக மரம் இந்த உலகத்துக்கு வந்து சம்பந்தப்பட்டது கிடையாது. அது வந்து மேல் உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இங்க கேட்டிருக்கிறதே பொருள் உலகம்னு கேட்டிருக்காங்க. கொஷின் கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க படிக்கிறதே நம்ம வந்து ஆலமரத்தை தான் படிக்கிறோம். ஆலமரம் எதை கொடுக்கின்றது நமக்கு? இந்த உயிர்வாழினுடைய வாழ்க்கை நிலைகள், அதுவும் வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை நிலைகளை தான் அது சொல்றது. ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து ஆலமரத்தினுடைய கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா இயற்கையின் வெவ்வேறு முறைகள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து வெவ்வேறு நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா இது உணர்வு பொருட்கள், பாவமான உணர்வு பொருட்களுக்கு தான் வரும். கிளைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் தான் வரும். ஆனா ஜென்ரல் ஃபார்ம்ல சொல்லும் பொழுது நம்ம வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன், பலநோக்கு செயல்கள், அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து வர்றதுனால ஃபர்ஸ்ட் பார்ட் மேபி ரைட் இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பரமாத்மாவான இறைவனின் முதன்மை விரிவாக்கங்கள் வந்து விஷ்ணு தத்துவம். ஸோ விஷ்ணு தத்துவத்துல தான் நம்ம ராமரும் கிருஷ்ணரும் வர்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவுக்கும் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா 3 ரூபமும் ஒன்றுதான் அப்படிங்கறது வந்து நாராயணன் எல் ரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நெக்ஸ்ட் இறைவனின் செழுமைகளில் இந்த 7வது 8வது 9வது 7, 9, 10 அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளன. அதனோட தொடர்புடையது இந்த 15 அத்தியாயம் கூட இல்லையா? அது என்னன்னாக்கா அங்க எல்லாமே நான் சூரிய சந்திரனுடைய பிரகாசம் நான் அப்படின்ட்டு நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பார் பகவான். அதே தான் நம்ம இங்க வந்து 15வது அத்தியாயத்திலேயே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூரிய பிரகாசத்தினுடைய அந்த அற்புதம், அதாவது இந்த ஒளி இந்த உலகம் முழுவதுமே பரவி இருக்கின்றது இல்லையா? செரிமானத்தினுடைய தீ, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அக்னி ஜுவாலையினுடைய சொரூபமும் பகவான் பரமாத்மாவுடைய சொரூபம். மற்ற கிரகங்களுக்குள் நுழையக்கூடியது என்னன்னாக்கா பகவான் அனைத்து அண்டங்களுக்குள்ளும் உட்புகுந்திருக்கின்றார் என்பதையும் நம்ம அங்கேயும் படிச்சிருக்கோம், இங்கேயும் படிச்சிருக்கோம். அதுதான் காமன். ஏன் இதுல வந்து ஆல் த அபவ் அற்புதம் செரிமானம் இது வராது, அழகு அற்புதம் ஞானமும் வராது. ஸோ இது வந்து செகண்ட் ஒன் தான் ரைட் ஆன்சர். அப்புறம் வந்து அரசன் ரகுகுணன் ஜடபாரதர் மீது, ஏன்னா அவர் வந்து பல்லக்க ஆட்டின்ண்டே போனதுனால, ஸோ நகர்ந்து செல்லும் பல்லக்கை அசைத்து கொண்டே இருந்தார். அதனால்தான் ரகுகுணனுக்கு வந்து கோபம் வந்தது. தட் இஸ் ரைட் ஆன்சர். அப்புறம் அரசர் ரகுகுணன் ஜடபாரதரே தனது ஆன்மீக குரு என்று எவ்வாறு அறிந்து கொண்டார்? ஏன்னா அந்த போகக்கூடிய எறும்புகளுக்கு கூட அதுவும் வந்து ஆத்மா இருக்கு, அதுலயும் வந்து பகவான் குடிக்கொண்டு இருக்கின்றார் அப்படிங்கறத வந்து அந்த ஞானத்தை வந்து விளக்குனதுனால, ஆத்ம ஞானத்தை பற்றி அவர் புரிந்து கொண்டதுனால வந்து அவரையே வந்து ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கின்றார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க ஞான உபதேசம் தான் அவரை பக்குவமடைந்த பிரம்மஞானி என்பதை மன்னனுக்கு உணர்த்தியது. தட் இஸ் த ரைட் ஆன்சர். எஸ், ஹோப் இந்த உங்களுக்கு வேற எதுவும் டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். எனி டவுட்ஸ்? ஸோ 18வது சாப்டர் வந்து நான் அன்னைக்கு 6:30க்கே நான் ஆரம்பிச்சிருவேன் கிளாஸ். ஏன்னா 78 ஸ்லோகங்கள் இருக்கு, மிக பெரிய சாப்டர். ரொம்பவுமே ஃபாஸ்டா எடுத்தா கூட 1.5 மணி நேரத்துக்கு மேல ஆகும். அதனால தர்ஸ்டே இந்த லாஸ்ட் அத்தியாயம் அன்னைக்கு எல்லாருமே 6:30 மணிக்கு தயவு செஞ்சு லாகின் ஆகுங்க. நான் இன்னைக்கே 4 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ நீங்க எல்லாருமே வந்து அன்னைக்கு 7 o'clock இருக்காது கிளாஸ், 6:30க்கு கிளாஸ், 18th அத்தியாயம் மட்டும். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஐ திங்க் செகண்ட் லெவலுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே அப்ளை பண்ண முடிஞ்சுதுங்களா? யாருக்காவது சேலஞ்சிங் இருக்கா அப்ளை பண்றதுக்கு? எஸ், செல்வராணி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி செகண்ட் செஷன் செகண்ட் லெவல் வந்து 4 மணிக்கு வந்து கிளாஸ் இருக்குல்ல மாதாஜி? ஆமா. இப்போ எங்களுக்கு காலேஜ் வந்து 5 மணிக்கு தான் மாதாஜி முடியும். ஓகே. இப்போ நாங்க இப்போ ஒரு நாள் 2 நாள்னா 4 மணிக்கு ஆரம்பிச்சா பரவாயில்ல. டெய்லி 4 மணிக்குங்கிறப்போ நான் எல்லாமே டெய்லி வராது மாதாஜி, வாரத்துக்கு 2 நாள் தான்.
அதான் மாதாஜி இப்ப வாரத்துல இப்ப சனிக்கிழமை ப்ராப்ளம் இல்ல மாதாஜி, வெள்ளிக்கிழமைனா நீங்க 5 மணிக்கு கூட ஜாயின் ஆகுங்க, நோ ப்ராப்ளம். முன்னாடி இருக்கிற ஓகே ப்ளாட்டை நீங்க யூடியூப்ல பாத்துக்கோங்க. ஓகே மாதாஜி. வந்து 4:30 மணிக்கு கூட ஜாயின் ஆகுங்க, நோ இஷ்யூஸ். பட் ஓகே மாதாஜி. ஜாயின் ஆகுங்க, யூ ட்ரை டு ஜாயின். ஓகே ஓகே மாதாஜி. எஸ். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா நம்ம செஷன் வந்து க்ளோஸ் பண்ணலாம். செல்வராணி ரைஸ் பண்ணிருக்காங்க. அவங்க தான் பேசினாங்க இப்போ பிரபு, அவங்க தான் கேட்டாங்க அட்வான்ஸ் கிளாஸ்க்கு. உதயகுமார். உதயகுமார் பிரபு கேளுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு சொல்லுங்க. செகண்ட் லெவலுக்கு அந்த யூடியூப்ல பார்த்துட்டு அதுல கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க குயிக்ஸ் அட்டென்ட் பண்ணிக்கலாமா, சப்மிட் பண்ணிக்கலாமா? அதுல வந்து அட்டெண்டன்ஸ் கம்பல்சரி கேட்பாங்க பிரபு. எங்களுக்கு அட்லீஸ்ட் 6 நீங்க மணிக்கு ஃபுல் டைம் வந்து நீங்க அட்டென்ட் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் நீங்க அட்லீஸ்ட் பார்ஷியலாவது நீங்க வந்து அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே அட்டென்ட் பண்ணிட்டு நீங்க வந்து உங்களால வந்து ஒரு சிச்சுவேஷன்ல ஜாயின் ஆக முடியலனா ஜூம்ல ஜாயின் பண்ணிட்டு மியூட்ல கூட வச்சிருங்க. அப்புறமா கூட நீங்க வந்து அட்லீஸ்ட் அட்டெண்டன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எப்ப சிச்சுவேஷன் வருதோ நீங்க அப்போ வந்து அட்டென்ட் பண்ணிக்கோங்க. சோ ஆனா வந்து அட்டெண்டன்ஸ் மேண்டேட்டரியா இருக்கும். இஃப் யூ ஆர் கோயிங் டு டேக் இட் ஃபார் லெவல் 3 லெவல் 4 அந்த இதுக்கெல்லாம் போகணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து அசைன்மெண்ட்ஸ் எழுதுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும் பிரபு. அட்டெண்டியா இருக்கிறவங்க வந்து there is no compulsion. சோ அவங்க வந்து யூடியூப்ல கூட பாத்துக்கலாம், சிச்சுவேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒன்லி அட்டெண்டிஸ், அவ்வளவுதான். ஓகே ஓகே முதல்ல அட்டென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்ல பார்த்துட்டு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கோ. ஓகே ஓகே. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் யூடியூப்ல வரும், நீங்க அதுல பண்ணிக்கலாம். எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஸ்லோகம் கத்து கொடுக்கறது இருக்குங்களா மாதாஜி? இருக்குமா இருக்கு. ஸ்லோகம் கத்து கொடுக்கறது நாங்க போடுறேன். நான் ஆக்சுவலி 17வது நாள் 18வது நாள் நாங்க அந்த லிங்க்ஸ் எல்லாம் போடுறோம். நீங்க டெய்லி காலையில கிருஷ்ணன் பிரபுஜி ஒருத்தர் சொல்லி கொடுக்குறார். ஸோ அவர் வந்து காலையில 9:10 9:15 இருந்து சொல்லி கொடுக்குறாரு காலையில. சாயங்காலம் கோமலா மாதாஜின்றவங்க ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ 2 இருக்கு. நீங்க எதுல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலும் நீங்க ஜாயின் பண்ணலாம். அது ஏதாவது செப்பரேட் இருக்குங்களா கிட்ஸ் அண்ட் அடல்ட்? தெரியல அது எப்படின்ட்டு, நான் எப்பவுமே ஜாயின் ஆகல. ஸோ ஐ வில் ஷேர். ஆனா காலையில சொல்லி கொடுக்கறது அடல்ட்ஸ், அது மட்டும் கன்ஃபார்மா தெரியும். கோமலா மாதாஜி கிட்ஸுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க, பெரியவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அது சேம் லிங்க் தானான்றது எனக்கு தெரியாது. ஓகே ஓகே தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம், நான் இன்னும் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணல மேம். ஓகே செகண்ட் லெவலுக்கு. ஓகே பேர் சொல்லட்டுங்களா மேம்? ஒரு நிமிஷம் இருங்க. வேற யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா? ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்றது? பரிமளான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க என்ன கேளுங்க. ஓகே ஸோ இஸ்கான் மங்களூர்ல போயிட்டு லெவல் 2 அண்டர்ஸ்டாண்டிங் கீதா லெவல் 2 அப்படிங்கிறது. உங்க பேர் சொல்லுமா ஃபுல்லா? பி புனிதா மேம். பி புனிதா. ஓகே நம்பர், ஃபோன் நம்பர் 80 722 722 14 955 மேம். 955. உங்க இமெயில் ஐடி சொல்லுங்க. பி புனிதா புனிதா பரந்தாமன் மேம். இல்ல இமெயில் ஐடி. இமெயில் ஐடி அதான் வச்சிருக்கோம் மேம். புனிதா பரந்தாமன். ஸ்பெல்லிங் கரெக்டா? கரெக்ட் மேம். @ ஜிமெயிலா, யாஹூவா, ரெடிஃபா, எது வச்சிருக்கீங்க? gmail.com. ஓகே gmail.com. இதுல நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இமெயில் இது இன்புட்ஸே வராது மாதாஜி. அதனால ஸ்பெல்லிங் கரெக்டா பாத்துக்கோங்க. புனிதா பரந்தாமன் அப்படி எழுதியிருக்கேன் நானு. ஸோ உங்க அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க. அட்ரஸ் சொல்லுங்க. பிகேபுரம் மேம். பிகேபுரம், கேவி குப்பம் வட்டம், வட்டம், வேலூர் மாவட்டம் மேம். ஓகே.
தாலுக் இல்லையா? கேவி குப்பம் தாலுக் தான் வந்து நீங்க வந்து வட்டம் சொல்வீங்க இல்லையா? ஆமா ஆமா மேம். ஓகே. அண்ட் தென் வேலூர் டிஸ்ட்ரிக்ட். வேலூர் டிஸ்ட்ரிக்ட் 632-602 தானே? ஆமா ஆமா மேம். ஓ சிட்டி இது வந்து போட்டுடலாம். ஓகே தேங்க்யூ மேம். ஓகேம்மா, தேங்க்யூ. மேம் பண்ணி கொடுத்துட்டாங்க எனக்கு. நீங்க எப்படி அசைன்மெண்ட் பண்ணி பண்ண போறீங்களா இல்ல வெறுமனே அட்டெண்டியா இருக்க போறீங்களா மாதாஜி? வெறுமே அட்டெண்டியா இருக்கோம் மேம். ஓகே. நாங்க கொஞ்சம் விவசாயம் நிலத்துக்கு போயிட்டு அந்த நேரத்துக்கு அங்கங்க கொஞ்சம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு மேம், டைம் இருக்கும்போது. சரிப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. பரிமளா பேசுறேன். சொல்லுங்கம்மா. வந்து நல்ல ப்ரோக்ராம் நல்லா கேட்டுட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. உங்ககிட்ட நன்றி சொல்லதான். ஓ தேங்க்யூ. மாதாஜி, பகவானுக்கு நன்றி சொல்லிருங்க. நாங்களும் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். நீங்க எல்லாரும் வந்து கேக்குற மாதிரி இருக்கிறதுனால தான் நாங்களும் ஏதோ இங்க உட்காந்து சொல்ல முடியறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டிப்பா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. எனக்கு கூட அந்த அட்வான்ஸ் லெவலுக்கு ஃபில் பண்ணி கொடுங்க மாதாஜி. எனக்கு தெரியல. சாரி மேடம், சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மணி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, உங்க பேர் என்ன மாதாஜி? ருக்மணி, ருக்மணி துரைசாமி. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ருக்மணி SW-வா இல்ல SA-வா? SWA. SA தான். SA தானே? SA ஆமா. ஓகே. துரைசாமி. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க மாதாஜி. 944 ஓகே 44 ஓகே 18038. ஓகே. இமெயில் சொல்லுங்க. ருக்மணி துரைசாமி. ஓகே. 839. ஒரு நிமிஷம் இருங்க. ருக்மணி துரைசாமி 839 @gmail.com. ஓகே. அட்ரஸ் மாதாஜி? சென்னை போட்ட போறோம். கம்ப்ளீட் அட்ரஸ் சொல்லுவா மாதாஜி. ஒரு நிமிஷம் லைவ் ஆஃப் பண்ணி. சென்னை.